ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு இல்விருந்து சமையல். இன்னைக்கு இல்விருந்து சமையலில் இறால் கிரேவி செய்யலாம். இறால் கிரேவி செய்யறதுக்கு நான் ஒரு மண் கடாயில் எண்ணெயை ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு, 2 துண்டு பட்டை, 1/2 ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். அடுத்து பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயம் 2, பச்சை மிளகா 3 நீளமாக நறுக்கி எடுத்திருக்கேன், போட்டு வதக்கிடலாம். வெங்காயம் பச்சை மிளகா நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1/2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிடுச்சு. மஞ்சத்தூள் 1/2 ஸ்பூன் போட்டுக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய் பொடி போட்டுக்கலாம். மிளகாய் பொடியை விட 1/2 ஸ்பூன் கூட மல்லித்தூள் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் மிளகுத்தூள், 3/4 ஸ்பூன் ஜீரகத்தூள் போட்டுக்கலாம். இறால் க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் 3/4 கிலோ இருக்குது. மசாலா பொடியெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டதுக்கப்புறம் அரைச்சி வச்ச தக்காளி இதில் சேர்த்துலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிடலாம். தக்காளி நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி விட்டு கலந்து விட்டுடலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றணும்னு அவசியம் இல்லை. அப்படி கூட ப்ரானை போட்டு வேக வச்சு கெட்டியாக சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ப்ரான் தலையை எடுத்துட்டு அந்த தோலை உரிச்சிட்டு இந்த நடுவில் நரம்பு இருக்கும், அதையும் எடுத்துட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். உப்பு மஞ்சத்தூள் போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இந்த கிரேவி நல்லா கொதிச்சு எண்ணெய் தெளிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம இந்த ப்ரானை இதில் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு வேக வச்சிடலாம். ப்ரான் சீக்கிரம் வெந்துடும். அவ்வளோதான், இறால் நல்லா வெந்துடுச்சு. இப்போது கருவேப்பிலை மல்லியில போட்டுடலாம். அவ்வளோதான், இப்போ நம்மளோட இறால் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்தோடு வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.